ஓகே வணக்கம் எல்லாருக்கும் நான் வந்து அதாவது வந்து பேக் அதாவது கேமரா லென்ஸுன்ற பேக் வாங்கினான் கனோன்ட்டு. ஸோ இது வந்து நான் நினைக்கிறேன் சின்ன சைஸாக இருக்குமான்ட்டு இதில் போட்டிருக்கேன் என்னென்ன லென்ஸ் இதுக்குள்ளே வைக்கலாமெண்டு. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும் என்னென்ன சைஸ் லென்ஸ் வந்து இதுக்குள்ளே வைக்கலாமெண்டு. ஸோ இது வந்து பெரிய லென்ஸ். ஸோ தட் இதுக்கு வச்சு நீங்கள் இப்படி காட்டி விட்டீங்கன்னு சொன்னால் வச்சுட்டு பேக்குக்குள்ளே போட்டு விடலாம். பேக்கில் அந்த கிருப்படாது, லைன் ஒன்றும் படாது, அந்த கிராஷ் ஆகாது. இது வந்து சின்ன லென்ஸுக்கு. ஸோ தெரியுங்க ஆன்லைனில் வாங்கினான் கேனன் ஆஃபிஷியல் வெப்சைட்டில் வாங்கினது. ஸோ இது ரியலி யூஸ்ஃபுல் பிகாஸ் கேமரா லென்ஸ் வச்சுருக்கிறாங்களுக்கு இது வந்து ரியலி குட். இப்படி கட்டிட்டு நாங்கள் பேக்கில் வச்சுருந்து தேவையான டைம் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதான் நேம், അതിൻ്റെ நேம். ஸோ இதில் உள்ள பேர்களெல்லாம் வந்து என்னென்ன சைஸ் லென்ஸ் இதுக்குள்ளே வைக்கலாம்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்தா மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.